ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகிமா சந்தோஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீட்டில் ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு வாட்டர் ஹீட்டர் வாங்குறத பற்றி நம்ம பார்க்கலாம். அதாவது நான் நேற்று வாங்கினேன். உங்கள்கிட்ட இது சின்ன ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன். இப்போ இந்த வாட்டர் ஹீட்டர் பார்த்திங்கன்னா ரெட் அவுட் கம்பெனியோடது. இது ரொம்ப சீப் தான். இது ரொம்ப செக்யூராக இருக்கும். ஏன்னா இது ஃபுல்லாக பிளாஸ்டிக் பேஸில் ஆனதுனால உங்களுக்கு இதில் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறதுக்கு சைடில் பட்டன் இருக்கும். அந்த ஹீட் ஆகுது, பவர் ஆன் பண்ணால் அதுக்கு தனியாக உங்களுக்கு லைட் செட்டிங்ஸோடு இருக்கும். இப்போ அதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ஸ்பேஸ் லெவலில் இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். பட் இது ரொம்ப குயிக்காக வேலையாகும். அதாவது இது ஒரு 20 to 30 செகண்ட்ஸில் இது வாட்டரை ஹீட் பண்ணி தரணும்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப பிளாஸ்டிக்கில் ஆன பாடினால் இது ரொம்ப செக்யூராக இருக்கும். ஷாக் அடிக்க சான்ஸ் கிடையாது. இதோட ஃபியூச்சர்ஸ் பார்த்திங்கன்னா ஷார்ட் சர்க்யூட் ப்ரொடெக்ஷன் சீக்கிரம் இதில் வேலையாயிரும். டெம்பரேச்சர் கண்ட்ரோலாக இருக்கும். அண்ட் பிளாஸ்டிக் பேஸ்னால ஷாக் அடிக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா இது காம்பேக்ட் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இது 3000 வாட்ஸ்ன்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. இந்த வாட்டர் ஹீட்டோட வாட்ஸ் 3000 வாட்ஸ். இது ஐஎஸ்ஓ ரிஜிஸ்டர் ஆகிருக்கு. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதனால் நீங்கள் இது வாங்க ரொம்ப செக்யூராகவும் இருக்கும், சேஃப்டியாகவும் இருக்கும். இப்போ நம்ம பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ளக் கனெக்ஷனோடு கொடுத்துட்றாங்க. இதில் பவர் பட்டன் இருக்குது அண்ட் ஹீட்டிங் பட்டன் இருக்குது. ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க, பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சுவிட்ச் போட்டால் பவர் ஆன் ஆகிடும். தண்ணி ஹீட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு க்ரீன் சிக்னல் கிடைக்கும். ஹீட்டிங்கிற ஒரு ஆப்ஷன் போட்டு ஒரு க்ரீன் லைட் இருக்கும் பாருங்கள், அதில் இருக்கும். பின்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டில் அட்டாச் பண்ணுறதுக்கு பின்னாடி 2 ஹோல் இருக்குது. அதாவது நம்ம ஆணி அடித்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும் இது அட்டாச் பண்ணுறதுக்கு. 2 ஆணி அடிக்கிற நேரம் தான் இது அட்டாச் பண்ணுறதுக்கு வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு வாரண்டி அண்ட் கேரண்டி கார்டு கொடுத்துட்றாங்க. இதில் உங்கள் நேம், அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு போட்டு வாரண்டி கேரண்டியோடு கொடுத்துட்றாங்க. பார்த்தீங்கன்னா பவர் பட்டன் தெரியுங்களா, ரெட் கலரு. ஹீட் ஆகிடுச்சுன்னா நமக்கு க்ரீன் கலர் ஹீட்டிங் பட்டன் சொல்லிட்டு ஆன் ஆகும். நம்ம அதை வச்சு தண்ணி ஹீட் ஆகிடுச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ 2 ஹோல் பின்னாடி இருக்குல்ல, அதை ஆணி அடித்து ஈஸியாக மாட்டிக்கலாம். இது அதனால் இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்ப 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 ஈஸி உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்ஸ் பாடியில் ஆனதுனால ரொம்ப நமக்கு சேஃப்டி தான். அதனால் நமக்கு எந்த ஒரு ஷாக்கோ எதுவுமே நமக்கு ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு ஹோல் இருக்குது. அது என்ன ஹோல்னு நினைப்பீங்க, சொல்கிறேன். இப்போ இந்த ஒரு பைப் அதிலே பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. ஒரு மாதிரி பிளாஸ்டிக் பைப் மாதிரி, நைலான் பைப் மாதிரி. அதை அடியில் நீங்கள் அட்டாச் பண்ணிடணும். அதாவது இந்த இடத்துல நீங்கள் அட்டாச் பண்ணிடணும். அட்டாச் பண்ணிட்டு இன்னொரு சைடு நீங்கள் பைப்பில் அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா, திறந்திங்கன்னா இந்த பைப்பை திறக்கிறப்ப அந்த தண்ணி இந்த டியூப் வழியாக இந்த மிஷினுக்கு, அதாவது வாட்டர் ஹீட்டருக்கு மேலே ஏறும். மேலே ஏறினோடனே உங்களுக்கு ஒரு 20லேருந்து ஒரு 30 செகண்ட்லேயே உங்களுக்கு ஹீட் ஆயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாரண்டி கேரண்டி கார்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ணுறது, இன்னொரு பக்கம் வாரண்டி எத்தனை மந்த் இயர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இன்னொரு சைடு இன்ஸ்டலேஷன்ஸ் மேனுவல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது ஒரு பேஜும். இன்னொரு பேஜில் பார்த்தீங்கன்னா இதோட வாரண்டி கார்டு, அதாவது இதுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு இன்னொரு பக்கம் நம்ம வாரண்டி கார்டு சொல்லிட்டு இந்த பேஜில் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கலாம். பின்னாடி நம்ம நேமு, அட்ரஸ்ஸு, நம்ம எப்போ வாங்கணும், ஏது வாங்கணும்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இதோட வாரண்டி கார்டு முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ளக் நம்ம சொருவி விட்டுறணும். கீழே பைப் செட் பண்ணோம் இல்லைங்களா, அது ஒரு பைப் வாட்டர் ஹீட்லேயும் இன்னொரு பைப் நம்ம டேப்லேயும் ஜாயின் பண்ணி விட்டு டேப் திறந்தோம்னா அதில் தண்ணி இது ஈர்த்துட்டு ஒரு அதிகபட்சம் உங்களுக்கு 20லேருந்து 30 செகண்டில் தண்ணி ஹீட் ஆகி, இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு பைப் செட் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த பைப் வழியாக, அந்த ரெட் கலர் பைப் வழியாக நமக்கு தண்ணி வெளியே வந்துடும் ஹீட் ஆகி. நம்ம பக்கெட்டில் நம்ம நொப்பி வச்சுக்கலாம். இது செட் பண்ணுறாங்க பாருங்கள். இது வழியாக தான் நமக்கு தண்ணி வரும். இப்போ அவங்க செட் பண்ணுறாங்க இல்லைங்க, அந்த பைப் வழியாக தான் நமக்கு தண்ணி வரும். அதனால் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை வாங்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா அட்ரஸை கேளுங்க, நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்க்ரூ கொடுத்துட்றாங்க. இந்த ப்ளூ கலர் பைப்பில் செட் பண்ணுறதுக்கு பைப் கொடுத்துட்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா சைடில் இன்னொரு ஆப்ஷன் இருக்குது பாருங்களேன், நமக்கு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுறதுக்கு. சுவிட்சை போட்டு ஒரு ப்ளக் பண்ணி, ஆனால் நமக்கு அங்கே அதில் யூஸ் பண்ணுறப்ப நம்ம ஆஃப் பட்டன் ஆன் பட்டன் யூஸ் பண்ணி இப்போ ஆனில் இருக்குங்களா, இப்போ கீழே இறக்கணும்னா ஆஃப் ஆயிரும். அதனால் நமக்கு இந்த போர்ட்லேயும் நமக்கு ஆன் ஆஃப் பட்டன் கொடுத்தனால ரொம்ப ரொம்ப நமக்கு சேஃப்டி அண்ட் செக்யூராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடையில் வெளியில் கொடுத்து அவ்வளோ ஆயிரம் நம்ம பணம் கொடுத்து நம்ம வாங்க முடியல, இப்போ
இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன ஸ்பேஸ் வைஸ்லையும் சின்னதாக இருக்குது, அமௌண்ட் வைஸ்லையும் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்ப கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேரண்டி கார்டு தான் நமக்கு முக்கியம். அதான் நம்ம வாங்கினதுக்கப்புறம் நம்ம பேர், டேட்டு, என்னைக்கு வாங்கினோம் எல்லாம் சொல்லி நமக்கு ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம இந்த கார்டை வச்சு தான் நம்ம இதில் ஏதோ ஒரு பிரச்சனை, சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி காயில் போயிடுச்சு, இந்த மாதிரி ஏதோ எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த கார்டு கொடுத்தா நமக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. அது வரைக்கும் இந்த கார்டு நம்ம சேஃப்டியாக வச்சுக்கணும். இது அவ்வளோ சீக்கிரம் ஆகாது. ஏன்னா ஐஎஸ்ஓ நம்ம பிரிண்ட் ஆகிருக்கனால இது கண்டிப்பாக நீங்கள் எதை தாராளமாக வாங்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அண்டில் தென் பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.